வாஷிங் மிஷினில் நம்ம எப்படி துணி போடணும், எந்த மாதிரி துணி எப்படி எந்தெந்த டைமில் போடணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் இது. நம்ம வாஷிங் மிஷின் தானே எல்லாத்தையும் துவைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணிகளும் நம்ம டெய்லி யூஸஸ் துணிகள்லாம் மொத்தமாக போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா அதில் ஒரு லைட் கலர் ட்ரெஸ்ஸஸோ இல்லை ஒயிட் பனியனோ ஷர்ட்டோ எது இருந்துச்சுன்னா கலர் ட்ரெஸ்ஸில் உள்ள சாயம் வந்து அதில் பிடிச்சிரும். உங்களுடைய ஷர்ட்டோ பனியன் எல்லாமே வீணாக போயிடும். பிள்ளைங்களுடைய ஒயிட் யூனிஃபார்ம் இருந்தால் கூட அதுவும் வேணும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி துவைக்காதீங்க. ஒயிட் ட்ரெஸ்ஸஸ்லாம் கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணிவிட்டு அதை ஒன் டைம் அப்படியே எடுத்து போட்டுட்டு ஒயிட் ட்ரெஸ் மட்டும் தனியாக துவைங்க. அப்படி துவைக்கும் பொழுது ஒயிட் ட்ரெஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது எந்த கலர் சாயமும் பிடிக்காது. கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் தனியாக எடுத்து துவைங்க. அப்படி துவைச்சிங்கன்னா உங்களுக்கு சாயம் எதுவும் வந்து எதோடையும் மற்ற துணிகளோடு சேரத்துக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.